ஹை ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பாண்டிமதி சேனல். நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, தோரோட மியான் இருக்கக்கூடிய பவர்ஃபுல்லான அவங்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். டாப் 5 வாங்க வீடியோக்குள்ளே போகிறோம். டாப் 5ல் இருக்கிறது நம்மளோட விஷனால் எதுக்கு தூக்க முடியுதுன்னா, அதாவது அந்த இன்ஃபினிட்டி ஸ்டோன் இருக்குல்ல, அந்த இன்ஃபினிட்டி ஸ்டோன் வந்து யார்கிட்ட இருக்கோ அவங்களால அந்த மியான் தூக்க முடியும். அப்புறம் தூக்க தகுதி இருக்கிறவங்களால தூக்க முடியும். விஷன் கிட்ட வந்து நம்ம மந்திரத்தில் இருக்க இன்ஃபினிட்டி ஸ்டோன், எல்லோ ஸ்டோன் இருக்குது, எல்லோ கலர் ஸ்டோன், அதனால் அவரால் தூக்க முடியுது. அடுத்து நம்ம டாப் 4ல் இருக்கிறது எல்லாம் வந்து தோரோட சுற்றியில் உடச்சு நொறுக்குனாங்க. எல்லாரோட சுற்றியில் உடச்சிட்டாங்க. தோர் ரிகானரில் அந்த படத்தில் வந்து தோர் கையால் இது பண்ணுவார், அப்படியே உடச்சிருவாங்க. அந்த மியான் ஹாங்கரே உடச்சிருவாங்க. சரி, அடுத்து டாப் 3ல் இருக்கிறது டேனோஸால் எப்படி தூக்க முடியும்னா, அவர்கிட்ட ஸ்டோன் இருந்தால் தூக்குவார். ஆனால் ஸ்டோன் இல்லைன்னா தூக்க முடியாது. அவர்கிட்ட 5 இன்ஃபினிட்டி ஸ்டோன், ஏதாவது ஒரு ஸ்டோன் இருந்தாலும் போதும், அவர் தூக்கிடுவார். அதனால தான் அவரோட டாப் 3ல் போட்டேன். அடுத்து ரெண்டாவது இடத்துல கேப்டன் அமெரிக்கா எப்படி தூக்குவாருன்னு கேட்டிங்கன்னா, என் கேமில் தூக்குனாரு. அதை வச்சு தான் அவருக்கு ரெண்டாவது இடத்துக்கு கொடுத்துருக்கேன். அவர் என்ன என் கேமில் அப்படி தூக்குறது யாருக்குமே தெரியாது எப்படி தூக்குனாருன்னு. இதுவரை ஒரு இதாக இருக்குது. ஆனால் அவர் தூக்குவார், அதனால தான் அவர் ரெண்டாவது இடம். சரி, ஃபஸ்ட் இடத்துல யார் இருக்கானா, அது எப்பயுமே தூக்குற தோரால் தான் அவரோட ஹேமராக சூப்பராக தூக்க முடியும் எல்லாரோடையும். ஏன்னா அவர்கிட்ட எந்த இன்ஃபினிட்டி ஸ்டோன் இல்லை, ஏன்னா அவரோட ஹேமர், அதனால் அவர் தூக்கலாம். அதனால தான் அவருக்கு ஃபஸ்ட் இடத்த கொடுத்தேன். சரி, சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கேட்குற மாதிரி நான் வீடியோஸ் போடுறேன். இன்னும் அடுத்து அவெஞ்சர்ஸில், டிசியில், மார்வல் டிசி ரெண்டுலேயும் இருக்கிற பவரான வெப்பன்ஸ் வீடியோ கூட போடுறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.